வெங்கடலட்சுமி மாதாஜி பண்ணுங்க. பண்றேன் மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே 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 கிருஷ்ண कृष्ण हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 राम कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण
कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण हरे राम हरे हरे कृष्ण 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 राम हरे हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे हरे कृष्ण हरे राम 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 हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम कृष्ण हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. என்னோட வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே இருக்கு கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி. வாய்ஸ் கொஞ்சம் இதாதான் இருக்கு மாதாஜி. என்னைக்கும் போல கிளியரா இல்லம்மா, இருக்கு. என்னைக்கும் போல இல்ல. சரி, பேசுங்க. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கேக்குதுங்களா? மாதாஜி. வால்யூம் வச்சா போதும் மாதாஜி, வால்யூம் மட்டும் வச்சு போதும். ஆ ஆ. हरे कृष्णा माताजी नमस्कार। हरे कृष्णा माताजी நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ ஓகேங்களா வாய்ஸ்? இப்ப பரவாயில்ல. சரியா இருக்கும் ஓகே ஓகே மாதாஜி. ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? हरे कृष्णा माताजी। தெரியாது மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த அதிகாலையில் எல்லாரும் தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारे यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी हरे कृष्ण कृष्ण
कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय ॐ नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतसेवयां भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः ஹரே கிருஷ்ணா. நாம் முதல் ஸ்கந்தம் 8வது அத்தியாயம் 18வது ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கோம் குந்தி மகாராணுடைய பிரார்த்தனைகள் அப்படின்னு. ஸ்ரீமத் பாகவதம் முழுவதுமே பகவானும் பகவானுடைய பக்தர்களை பற்றின விஷயங்களை தான் நம்ம பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது குந்தி மகாராணுடைய பிரார்த்தனைகள். இன்னும் நிறைய பிரார்த்தனைகள் பார்ப்போம். பிரம்மதேவருடைய பிரார்த்தனைகள், பீஷ்ம பிதாமகருடைய பிரார்த்தனைகள் அப்படி. ஸோ அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கறது குந்தி மகாராணுடைய பிரார்த்தனையுடைய ஆரம்பமாக பார்க்குறோம். ஸோ எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கங்க, கூட சேர்ந்து சொல்லுங்க. குந்தி உவாச்ச நமஸ்யே புருஷம் வாத்யம் ஈஸ்வரம் பிரக்ருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர் பாஹிர் அவஸ்திதம் நமஸ்யே புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரக்ருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பஹிர் அவஸ்திதம். சொல்லுங்க. நமஸ்தே புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரக்ருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பஹிரவஸ்திதம். நமஸ்யே புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரக்ருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பஹிர் அவஸ்திதம். நமஸ்தே புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரக்ருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பஹிரவஸ்திதம். நமஸ்யே புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரக்ருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பஹிர் அவஸ்திதம். நமஸ்தே புருஷம் த்வாத்யம் பிரக்ருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. நமஸ்தே புருஷம் த்வாத்யம் குந்தி உவாச்சல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம்
अंतर्बहि अवस्थितम। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण माताजी नाम படிக்கட்டுமா? कुन्दी उवाच नमस्ये पुरुषं स्वात्यम् ईश्वरं प्रकृते परम् अलक्ष्यं सर्वभूतानाम् अन्तर्बहिरवस्थितम्। மாதாஜி நான் படிக்கட்டுமா மாதாஜி? சரி வாசிங்க மாதாஜி வாசிங்க. कुन्ती उवाच नमस्ये पुरुषं द्वाद्यम् ईश्वरं प्रकृते परम् अलक्ष्यं सर्वभूतानाम् अन्तर्बहिरवस्थितम्. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிச்சிட்டீங்களா? வாசிட்டேன். பிரபுஜி யாராவது ஒருத்தர் வேர்ட் மீனிங் மொழிபெயர்ப்பு படிக்கட்டுமா? பிரபுஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி ஒரு நிமிஷம். பிரபுஜி யாராவது ஒருத்தர் வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. குந்தி உவாச ஸ்ரீமதி குந்தி கூறினாள், நமஸ்யே, நான் தலை வணங்குகின்றேன். புருஷம் பரம புருஷராவீர். துவா தாங்களே, ஆதியான, ஈஸ்வரம் ஆளுநர், பிரகிருதே ஜட பிரபஞ்சத்தின், பரம் அப்பால், அலட்சியம் கண்களுக்கு தெரியாதவர், சர்வ எல்லா பூதானாம் ஜீவராசிகளின் அந்த உள்ளும் பகி புறமும் அவஸ்திதம் இருக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். மாதாஜி ஒருத்தவங்க மொழிபெயர்ப்பு வாசிங்களேன். கிருஷ்ணா தாங்கள் ஆதி புருஷரும் ஜடை யார் வாசிட்டீங்களோ அவங்க வாசிக்காதீங்க, அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். படிக்காதவங்க படிங்க. இன்னைக்கு நீங்க மொழிபெயர்ப்பு ஸ்ரீமதி குந்தி கூறினாள், கிருஷ்ணா தாங்கள் ஆதி புருஷரும் ஜடை இயற்கை குணங்களால் பாதிக்கப்படாதவரும் ஆவீர். எனவே தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அனைத்திற்கும் உள்ளேயும் வெளியேயும் தாங்கள் இருப்பினும் யாருக்கும் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாராவது ஒருத்தர் பொருளுரை வாசிங்க. இருக்கீங்களா யாராவது? பிரபுஜி ஓகே. மாதாஜி வாசிங்க யாராவது ஒருத்தர். நான் வாசிக்கிறேன் மாதாஜி. பகவான் ஸ்ரீமதி குந்தி தேவியின் மருமானின் பாகத்தை ஏற்றிருந்த போதிலும் அவரே மூல முதுமுறல் கடவுள் என்பதை குந்தி தேவி நன்கு அறிந்திருந்தார். அத்தகைய ஞானோதயம் பெற்ற பெண்ணொருத்தி அவளது மருமானை வணங்கும் தவறை நிச்சயமாக செய்ய மாட்டாள். ஆகவேதான் அவள் அவரை ஜட பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்ட ஆதி புருஷர் என்று அழைத்தார். அனைத்து ஜீவராசிகளும் தெய்வீகமானவர்களா என்றாலும் அவர்கள் ஆதி புருஷர்களோ அல்லது குறைவற்றவர்களோ அல்ல. ஜீவராசிகள் ஜட இயற்கையின் வலையில் விழுந்துவிடக்கூடிய தன்மையுடையவர்கள் ஆவர். ஆனால் பகவான் ஒருபோதும் அத்தகையவர் அல்ல. ஆகவே அவர் எல்லா ஜீவராசிகளுக்கும் தலைமையானவர். நித்யோ நித்யானாம் சேதன சேதனா என்று வேதங்களில் விவரிக்கப்படுகிறார். பிறகு மீண்டும் அவர் ஈஸ்வர அல்லது ஆண்டவன் என்று அழைக்கப்படுகிறார். ஜீவராசிகள் அல்லது சந்திர சூரியர்களை போன்ற தேவர்களும் கூட ஓரளவிற்கு ஈஸ்வரர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களில் ஒருவரும் பரம ஈஸ்வரர் அல்ல. பகவான் மட்டுமே பரம ஈஸ்வரராக அல்லது பரமாத்மாவாக இருக்கிறார். அவர் உள்ளேயும் இருக்கிறார், வெளியிலும் இருக்கிறார். அவர் ஸ்ரீமத் குந்தியின் முன் அவளது மருமகனாக இருந்த போதிலும் அவளுக்குள்ளும் மற்ற அனைவருக்குள்ளும் கூட இருந்தார். எல்லோருடைய இதயத்திலும் நான் இருக்கிறேன். என்னால் தான் ஒருவருக்கு ஞாபகம், மறதி மற்றும் அறிவு முதலானவை வருகின்றன. வேதங்களை தொகுத்தவரும் வேதாந்தத்தின் ஆசிரியரும் நானே என்பதால் எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நானே என்று பகவத்கீதையில் 15.15 பகவான் கூறுகிறார். பகவான் ஜீவராசிகளின் உள்ளும் புறமும் இருந்தாலும் அவர் கண்களுக்கு தெரியாதவராகவே இருக்கிறார் என்று குந்தி மகாராணி உறுதி செய்கிறார். சாதாரண மனிதனுக்கு பகவான் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரத்யட்சமாக தம் முன் இருப்பதை குந்தி தேவி நேரடியாக கண்டாள். எனினும் அஸ்வத்தாமனுடைய பிரம்மாஸ்திரத்தின் தாக்குதலிலிருந்து உத்ராவின் கருவை காப்பாற்றுவதற்காக அவளது கருப்பைக்குள் அவர் புகுந்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ வியாபகம் உடையவரா அல்லவா?
என்பதில் குந்தி தேவிக்கு புரியாத புதிராக இருந்தது. உண்மையில் அவர் இரண்டும் ஆவார். ஆனால் சரணடையாத ஆத்மாக்களுக்கு தம்மை அவர் காட்டுவது இல்லை. இவ்வாறு அவரை காட்டிக் கொடுக்காமல் மறைக்கும் திரை பரமபுருஷரின் மாயா சக்தி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் கீழ்ப்படியாத ஆத்மாக்களின் வரம்புக்கு உட்பட்ட காட்சியை மாயா சக்தி கட்டுப்படுத்தி விடுகிறது. அது பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी, थैंक यू माताजी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं तथादिस्वपदान्तिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानो सुतदेवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्यनाम्ने गौरेत्विषे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து குந்தி மகாராணியோடைய பிரார்த்தனைகளை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா குந்தி மகாராணி ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, நமஸ்யே. நமஸ்யேனா உங்களுக்கு தலை வணங்குகின்றேன், பகவானை பார்த்து பகவானே. இங்கே குந்தி மகாராணி யாரு? ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அத்தை அத்தை இல்லையா? நந்த மகாராஜருடைய தங்கை இல்லையா? அவ அத்தை. நந்த மகாராஜரா இல்லை வசுதேவரா? வசுதேவர். சொந்த அத்தை. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, மருமகன் தன்னை விட சின்ன வயசு தானே இருந்தாலும் இவங்க பிரபுபாதர் வந்து பொருளுல ரொம்ப விளக்கமாக கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, ஞானோதயம் பெற்ற பெண் அப்படின்றதுனால மருமகன்றதை தாண்டி அவர் வந்து பரம புருஷர்ன்றதை தெரிஞ்சதுனால அவங்க என்ன எப்படி அவங்களுக்கு நமஸ்காரம் பண்றாங்க. மருமகனுக்கு யாராவது தன்னை விட வயதில் குறைந்தவங்களுக்கு நம்ம பணிவான வணக்கங்கள் செலுத்துவோமா? அப்படி பண்ணவும் கூடாது ஆக்சுவலா. ஆனால் அவங்க ஞானோதயம் பெற்றதுனால, அவங்க ஒரு சிறந்த பக்தைன்றதுனால பகவானுக்கு தன்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கிறாங்க. நம்ம போன கிளாஸ்லேயும் நம்ம பார்த்தோம், பாகின்னு சொல்லிட்டு உத்தரை வந்தாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் தூய பக்தை அவங்க என்ன பண்ணுறாங்க, முதல்ல பகவானுக்கு நமஸ்காரம் செய்து அவரை க்ளோரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம்தான் அவங்களுடைய கஷ்டங்களை சொன்னாங்க. அதுபோல் இங்கே குந்தி மகாராணி முதல்ல அவங்களுக்கு வந்து நமஸ்காரம் செய்துட்டு அவரை புகழ்கிறாங்க. எதற்காக நமஸ்காரம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். புருஷர், பகவான் வந்து புருஷர். எப்படிப்பட்ட புருஷர்? பரம புருஷர். எல்லாருக்கும் வந்து பரம ஆளுநர் வந்து பகவான். புருஷம் அப்படிங்கிறாங்க. அவரே வந்து ஆத்யம். நம்ம வந்து பிரம்ம சமீதில் படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன பார்க்குறோம்? ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் காரணம். ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதி கோவிந்த ஆத்யம். அவரே வந்து ஆதியானவர், முதன்மையானவர். நம்ம எல்லாமே வந்து நித்தியமானவர்கள், ஆனால் நித்தியமானவங்களுக்கும் நித்தியமானவர் பகவான் அப்படின்னு பார்க்குறோம். அவரே வந்து பரம ஆளுநர், ஈஸ்வரர். அந்த ஈஸ்வரியாரு ஈஸ்வர பரம கிருஷ்ண, அவருடைய ரூபம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அநாதிர் ஆதி கோவிந்த சர்வ காரண காரணம். அவரே வந்து ஆதியானவர், எல்லாத்துக்கும் வந்து சர்வ காரணத்துக்கும் காரணமானவன் பார்க்குறோம். இங்கேயும் வந்து இங்கே வந்து குந்தி மகாராணி சொல்கிறாங்க, ஆத்யம், ஆதியானவர், பழமையானவர், அவர் தான் முதல்ல தோன்றினார்.
அவரே வந்து ஈஸ்வரர், பரம ஆளுநர். எதற்கெல்லாம் பரம ஆளுநர் நம்ம பார்க்குறோம், பகவானுடைய சக்தி தான் வந்து வியாபித்திருக்கு. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அந்தரங்க சக்தி புறசக்தின்னு பார்த்துருக்கோம். பரா அபாரா அப்படின்ற ரெண்டுத்தையும், ஆன்மீக உலகம் வந்து பரா, இந்த பௌதிக உலகம் அபார அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுத்தையும் வந்து காக்கின்றவர் பரம ஆளுநர் பகவான். பிரகிருத்தே, இந்த ஜட பிரபஞ்சத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய பகவான் இருக்கார். அவரை வந்து சாதாரண கண்கள் கொண்டு பார்க்க முடியாது இல்லையா. ஸோ அதனால தான் அவருடைய அந்த விராட் ரூபத்தை அர்ஜுனனுக்கு ஸ்பெஷலைஸ்டு கண்ணை கொடுத்துருக்கார். அதுபோல் பக்தர்களால் நம்ம பர்பர்ட்டில் வந்து பிரபுபாத் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கார். பக்தர் அல்லாதவர்களுக்கு, சாதாரண மனிதருக்கு பகவானை புரிந்து கொள்ளவே முடியாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ எப்படிப்பட்ட அவர் வந்து இந்த பிரகிருதி, இந்த ஜட பிரபஞ்சத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கிறதுனால அலட்சியம், நம்மளுடைய இந்த கண்களுக்கு தெரியாமல் இருக்கின்றார். ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்த ஜடலோகம் 3 குணங்களை கொண்டது. அந்த ஜடலோகத்தில் 3 குணங்கள், ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் பார்க்குறோம். அந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் பகவான். அப்போ நாம் இந்த குணங்கள் கொண்ட இந்த லோகத்தில் இருக்கிறதுனால, இதிலேயே ஒன்றுட்டு இருக்கிறதுனால பகவானை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் சத்துவகுணத்திலிருந்து அடுத்து சுத்த சத்துவகுணத்துக்கு நம்ம மாறணும். எப்படி நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ஃப்ளைட் வந்து அந்த அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா வரைக்கும் வரும், வந்ததுக்கு அப்புறம் தான் அது டேக் ஆஃப் ஆகும். அதுபோல் சத்துவகுணத்துக்கு நாம் தயாரானதுக்கு அப்புறம் தான் சுத்த சத்துவகுணத்துக்கு மாறும்போது பகவானை புரிந்து கொள்ள முடியும். ஸோ அவர் வந்து ஜட பிரகிருதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய கண்களுக்கு தெரியாதவராக இருக்கார். அது மட்டுமல்ல, அவருடைய குணங்களையும் இங்கே சொல்லியிருக்காங்க. என்ன சர்வ, எல்லா பூதானாம், எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருக்கார் பகவான். எப்படி இருக்கார், உள்ளும் புறமும். நம்ம வந்து நமஸ்தே நரசிம்மாய பாட்டு பாடுறோம் இல்லையா, இத்தோ நரசிம்மா பரத்தோ நரசிம்மா யத்தோ யத்தோ யாமி தத்தோ நரசிம்மா பாஹிர் நரசிம்மா ஹிருதயே நரசிம்மா நரசிம்ம மதம் சரணம் பிரபத்தே. ஸோ பகவான் இங்கும் இருக்கின்றார், அங்கும் இருக்கின்றார், எங்கும் இருக்கின்றார், எல்லாருடைய இதயத்துக்குள்ளும் இருக்கின்றார், உள்ளும் புறமும் இருக்கார் அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் அவங்க இங்கே சொல்கிறாங்க, நீங்கள் சர்வபூதானாம், எல்லா ஜீவராசிகளுக்கு உள்ளும் புறமும், அந்தர் பாகர் ரெண்டுத்துலேயுமே இருக்கீங்க, எல்லா இடத்துலையும் இருக்கீங்க அப்படின்றத சொல்லியிருக்கார். பிரபுபாதர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து நமக்கு இங்கே சொல்லியிருக்கார். பகவான் இந்த ஜட குணங்களால் பாதிக்கப்படாதவர். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்துருக்கீங்கன்னா பிரபுபாதர் நித்திய நித்தியானாம் சேத்தன சேத்தனானாம். உபனிஷத், கட்டோபனிஷத்துல வந்து அது சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தோட சாரம், வேதங்களை புரிந்து கொள்ள முடியாததுனால அதை எளிமைப்படுத்த நமக்கு கொடுக்கறதா அந்த உபனிஷத். அந்த உபனிஷத்துல, கட்டோபனிஷத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. பகவான் எப்பவுமே எட்டர்னலா இருக்கார், நித்தியமா இருக்கார். அந்த நித்தியமா இருக்கிறதுக்கெல்லாம் நித்தியமானவர் பகவான். நித்தியோ நித்தியானாம் சேத்தன சேத்தனாம், எல்லா ஜீவராசிகளுக்கு உள்ளாரையும் வந்து பகவான் இருக்கார். சேத்தனம் அப்படின்னா என்ன, சேத்திர அப்படின்னாக்கா கலம் அப்படின்னு படிச்சிருக்கோம் 13வது அத்தியாயம் இல்லையா. ஸோ பகவத்கீதையில் அது போல இங்க பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கு உள்ளும் புறமும் இருக்கின்றார் அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்குறோம். அது மட்டுமல்ல, 15வது அத்தியாயம் 15வது ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்குறோம், சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்தஸ்மிருத ஞானபஹோ நஞ்ச வேதைச்ச சர்வைரஹமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாஹம். எல்லா வேதங்களால அறியப்பட வேண்டியவர் பகவான். வேதங்களை தொகுத்தவரும் அவர்தான், வேதங்களால் அறிந்து கொள்ளப்பட வேண்டியவரும் அவர் தான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ பகவான் இந்த ஜட பிரபஞ்சத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு ஆதி புருஷர். எப்படி நமக்கு வந்து சிவபெருமான், பிரம்மதேவர் அவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஆளுநர்கள். பரம ஆளுநர் வந்து பகவான் அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் அவரை வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பகவான் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம ஜீவராசிகளும் வந்து புருஷர் அப்படின்னு பார்க்குறோம், ஆனால் நம்மெல்லாம் குறைகள் உடையவர்கள். பகவான் வந்து ஆதி புருஷர், பரம புருஷர், குறைகள் அற்றவர், இந்த ஜடகுணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கார். நாம் எப்போ வேணாலும் வீழ்ச்சி அடையக்கூடிய தன்மை கொண்டவர்கள். அதனால தான் இந்த ஜடலோகில் இருக்கும். ஆனால் பகவான் அப்படி அல்ல. அப்படிப்பட்ட பகவானுக்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஓகே, இதை யாரால புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பிரபுபாதர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கார். ஞானம் கொண்டவர்களால் புரிந்து கொள்ள முடியும்.
எப்படி அப்படின்னாக்கா, ஞானம் கொண்டவரை பற்றி புரிந்து கொள்ளணும்னு ஆசை கொண்டு நாம இருக்கோம் இல்லையா? அதனால நமக்கும் அந்த ஞானம் இருக்கிறதுனால பகவானை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத வந்து இங்க ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கார். சாதாரண மனிதர்களால அதை புரிந்து கொள்ள முடியாது. பகவான் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார். ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஞாபகம், மறதி, அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் பகவான். அதனால அப்படிப்பட்ட பகவானுக்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள் அப்படின்றத வந்து இங்க சொல்றாங்க. ஸோ குந்தி தேவி வந்து வியந்து போறாங்க, புரியாத மாதிரி இருக்கு. அவங்களுக்கு முன்னாடியே இருக்கார் பகவான். அதே சமயத்துல அஸ்வத்தாமன் ஏவி விட்ட அந்த பிரம்மாஸ்திரத்துல இருந்து உத்தரையோட வயிற்றில் இருக்கக்கூடிய, கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக சக்கரத்தோட பகவான் உள்ள போயிட்டார். உள்ளும் இருக்கார், இங்கேயும் இருக்கார். அவரை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு அவங்களுக்கே வந்து புதிராக இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. ஸோ அதனால இதை அந்த சாதாரண மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியல இல்லையா? அது ஏன் அப்படின்னா அவரே வந்து அந்த மாயா சக்தி, அதன் மூலமாக நம்மளால பகவானை புரிஞ்சிக்க முடியல. அந்த எல்லைக்கு உள்ளார நாம் இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंतकोटि वैष्णववृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா கேட்கலாம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லைவ் ஸ்டாப் பண்ணிட்டேன் மாதாஜி. நான் உங்களை வந்து ஹோஸ்ட் மாதாஜி எனக்கு இன்னொரு ஹெல்ப். லைவ் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, மறுபடியும் லைவ் ஆன் பண்ணிடுங்களேன். ஏன்னா நான் திருப்பதியில இருக்கேன், என்னால மொபைல்ல இருந்து லைவ் போட முடியாது. நீங்க போட்டீங்கன்னா நான் சைத்தன்யா கிளாஸ் எடுத்துறேன். எஸ் மாதாஜி, பண்ணிடுறேன் மாதாஜி. ஐ வில் மேக் யூ தி ஹோஸ்ட். யா, thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. thank you மாதாஜி. எஸ் மாதாஜி. ஆஹா ஒன். இன்னைக்கு ஸ்கிரீன் ஷேர் யாராவது பண்ண முடியுமா? சைத்தன்யா தேங்க்யூ மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? பத்மா மாதாஜியா? இல்ல நான் தான் ரைஸ் பண்ணிருக்கேன் மேம். இல்ல மாதாஜி, இவங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றேன்னு சொன்னாங்க இல்லையா? நான் புஷ்பா மாதாஜி. ஓகே ஓகே, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிட்டேன். நீங்க மீன்வைல் ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க மாதாஜி. நான் லைவ் போடுறேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. மேம் என்ன, யூ கேன் மேக் மீ ஹோஸ்ட் ஆஃப்டர் தட். எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. இல்ல பிகாஸ் லீவிங் நாள். ஓகே ஐ ஸ்டார்ட். மாதாஜி சைத்தன்யா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. 282 மாதாஜி. 16 சாப்டர். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். ஓம் அஜ்ஞானதிமிரா அந்தஸ்ய ஞானாஞ்சலா சலாகயா சக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते शास्त्रति देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே हरे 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 राम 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 ஹரே हरे हरे ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே हरे राम ஹரே राम राम ராம राम ஹரே ஹரே. जय जय चैतन्य. जय जय श्री चैतन्य जय नित्यानंद.